சிம்பிள் அண்ட் ஈஸியான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனிஸ், சோம்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கினதும் சிக்கன் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு 2 to 3 minutes வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதும் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு ஃபைனலாக கொத்தமல்லியில் தூவி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, ரைஸோட ரொம்ப நல்லாவே போகும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.